மிஸ்ஃபயரிங் ஆனால் என்னென்னலாம் ப்ராப்ளம் வரும்ன்றது பார்ப்போம். இப்போ வந்து மிஸ்ஃபயரிங் அனுப்பினா இந்த மாதிரி கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளக்காக நம்ம கழட்டிட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா அந்த ப்ளக்கு எந்த ப்ளக்கில் கரண்ட்டு வரலையோ அந்த ப்ளக்கில் வந்து மிஸ்ஃபயரிங் வந்து அர்த்தம். கரண்ட் வராத ப்ளக்கை நம்ம கரண்ட் வரல அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அது கேபிள் ப்ராப்ளமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பார்க் ப்ளக்கு ப்ராப்ளமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.